ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது உங்களுடைய சாதாரணமான ஒரு இமேஜை எப்படி நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனலான இமேஜாக மாற்றுறதுன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் உங்களோட இமேஜ்ன்னு நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த இமேஜை எப்படி நாங்கள் இந்த மாதிரி எஃபெக்டை கொடுத்து ஏஐ டூலை பயன்படுத்தி எப்படி இந்த இமேஜை க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக நாங்கள் சரியான ஏஐ டூலை கண்டுபிடிக்கணும். அதுக்கு நீங்கள் கூகுள் ஜெமினியே பாவிச்சுக்கலாம். ஓகே, அதில் நாங்கள் இமேஜ் க்ரியேஷன் செக்ஷனில் போயிட்டு இந்த மாதிரி இமேஜை க்ரியேட் பண்ணுறதுக்கு அந்த கூகுள் ஜெமினி ஏஐ பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் முக்கியமான விஷயம், இந்த இமேஜை க்ரியேட் பண்ணுறதுக்குரிய ப்ராம்ப்ட் வேணும். ஸோ ப்ராம்ப்டையும் நீங்கள் கையில் வச்சுருக்கணும். ஸோ இந்த மாதிரி இமேஜை க்ரியேட் பண்ணுறதுக்குரிய ப்ராம்ப்ட் என்கிட்ட இருக்குது. ஸோ அதைத்தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இந்த மாதிரி எஃபெக்டை உங்களோட சாதாரணமான ஒரு ஃபோட்டோவுக்கு எப்படி கொண்டு வரணும்னு பார்ப்போம். ஓகே, முதலாவதாக நீங்கள் கூகுள் க்ரோமில் போயிட்டு கூகுள் ஜெமினியை ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் இதில் லாகின் பண்ணலைன்னு சொன்னால் உங்களோட இமெயில் அட்ரஸ் கொடுத்து லாகின் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்ததாக நீங்கள் இதில் இருக்கிற ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு க்ரியேட் இமேஜ் என்ற செக்ஷனில் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதில் நீங்கள் திரும்பவும் இந்த ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணி உங்களுடைய அப்லோட் ஃபைல்ஸ் என்ற கிளிக் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுங்கள். அடுத்ததாக நீங்கள் இதுக்குரிய சரியான ப்ராம்ப்டை கொடுக்கணும். ஸோ ப்ராம்ப்டை நான் ஏற்கனவே காப்பி பண்ணி டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டில் வச்சுருக்கேன். ஸோ இந்த ப்ராம்ப்டை வந்து நீங்கள் Ctrl+A கொடுத்து ஃபுல்லாக செலக்ட் பண்ணி Ctrl+C கொடுத்து காப்பி பண்ணிவிட்டு இந்த டிஸ்கிரிப்ஷன் யோ இமேஜ் இருக்கு இல்லையா, இந்த செக்ஷனில் இந்த ப்ராம்ப்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கேள்வி வரலாம், இந்த ப்ராம்ப்டை நாங்கள் எப்படி எடுக்கிறது? கவலையே வேண்டாம், இந்த வீடியோக்குள்ளேயே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ப்ராம்ப்டை உங்களுக்கு தரேன். ஈஸியாக நீங்கள் இதை காப்பி பண்ணிவிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி கூகுள் ஜெமினியில் போயிட்டு உங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணிவிட்டு இந்த ப்ராம்ப்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் நீங்களும் ஈஸியாக குயிக்காக உங்களோட இமேஜை ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோ எடிட்டிங் ஆக மாற்ற முடியும். ஓகே, ஸோ நான் இதில் இப்போதைக்கு சப்மிட்டை கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுள் ஜெமினி வந்து உங்களோட இமேஜை க்ரியேட் பண்ண தொடங்குது. இது சில நேரம் 1 மினிட் அல்லது 2 மினிட்டுக்குள்ளே இந்த இமேஜ் க்ரியேட் ஆகும். சில நேரம் அவங்களோட சர்வர் வந்து பிஸியாக இருந்ததுன்னு சொன்னால் சில நேரம் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட இமேஜ் க்ரியேட் ஆகிட்டு டவுன்லோட் ஃபுல் சைஸை கொடுத்தீங்கன்னு சொன்னால் டவுன்லோட் ஆகும். ஸோ உங்களுடைய டவுன்லோட் ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு இந்த டவுன்லோட் பண்ண இமேஜை நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்களா, நீங்கள் உங்களோட சாதாரண ஃபோட்டோவை இந்த மாதிரி ப்ரொஃபஷ்னலான எடிட்டிங்கை பயன்படுத்தி செய்து கொள்ளலாம். ஸோ இதே மாதிரி உங்களோட சாதாரணமான இமேஜை வந்து ப்ரொஃபஷ்னல் இமேஜாக மாற்றக்கூடிய வீடியோஸ் நாங்கள் கண்டினியூவாக எங்களோட சேனலில் போட்டு கொண்டு வரோம். உங்களுக்கும் இதே மாதிரி எஃபெக்ட்டுகளை செய்யணும்னு விருப்பம் இருந்தால் எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் இதே மாதிரி வேறு ஸ்டைலில் எப்படி நாங்கள் ஃபோட்டோவை எடிட் பண்ணலாம்ன்றதை பார்ப்போம். தேங்க்ஸ் ஃபார்